இன்னைக்கு நம்ம இந்தியன் சீசன்ஸை நம்ம வரைய போகிறோம். 4 சீசன்ஸ் வரைய போகிறோம். இதில் வரைகிற மாதிரியே வரைஞ்சிக்கிட்டு வாங்க. இப்போ நம்ம சர்க்கிள் வந்துட்டு கொடுத்துருந்தோம்ல, அதில் வந்து நான் டீப் எல்லோ கொடுத்துக்கிறேன். டீப் எல்லோ வந்துட்டு நம்ம கொடுத்துக்கலாம், ஃபுல்லாகவே கொடுத்துக்கலாம். ஃபுல்லாக கொடுத்துட்டு அப்புறம் லைட்டாக வந்து ஒயிட் கலர் வந்து கொடுத்துக்கலாம், நம்ம அந்த எல்லோ லைட் பண்ணுறதுக்காக. இப்போ கொடுத்தோன்னே ஸ்மேட்ச் பண்ணிட்டேன். அப்புறம் வந்துட்டு நம்ம ட்ரீ வந்துட்டு ஒரு இன்னொரு சன் போட்டிருந்தோம்ல சம்மருக்கு, அதுக்கு வந்து ரெட்டு கொஞ்சம் அப்புறம் ஒயிட் கொஞ்சம் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு டீப் எல்லோ வந்து எடுத்துகிட்டு அதில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி அடிச்சுக்கலாம். அப்புறம் ஒரு லெமன் எல்லோ கலர் வந்து எடுத்து அதுலேயுமே 4 கலருமே யூஸ் பண்ணிக்கிறோம். இப்போ வந்துட்டு அதை ஸ்லாஷ் பண்ணிக்கிறேன். ஒரு காட்டன் துணியை வச்சு நான் ஸ்லாஷ் பண்ணிக்கிறேன். இப்போ லைட் க்ரீன் வந்துட்டு பிரான்ச்சஸ்க்கு கொடுத்துக்கலாம். அப்புறம் வந்து டார்க் க்ரீன் வந்துட்டு கொடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே லைட் க்ரீன் மேலே டார்க் க்ரீன், அதுக்கப்புறம் வந்து டார்க் க்ரீன் மேலே ஒயிட் கலர் வந்து கொடுத்துக்கோங்க. நம்ம டார்க் க்ரீனை வந்து லைட் பண்ணணும். இப்போது அதுக்கு மேலே வந்து லைட்டாக நம்ம சூரியனோட லைட்டிங் கொடுக்குற மாதிரி ஒரு லெமன் எல்லோ கொடுத்துக்கிறேன். இப்போ எல்லாமே ஸ்மாஷ் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ நம்ம ஸ்ப்ரிங் பார்க்கலாம். ஸ்ப்ரிங் பிரான்ச்சுக்கு வந்துட்டு நான் லைட் க்ரீன் எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு லைட் க்ரீன் வந்து நான் எப்போதுமே லாஸ்ட் கொடுக்குற மாதிரி லாஸ்ட் கொடுத்துக்கலாம். நீங்கள் கொஞ்சம் மேலே டாப்பில் வந்து விட்டுக்கோங்க. இதில் வந்துட்டு க்ரீன் வந்து நான் கொடுத்துக்கிறேன் மேலே. இதில் வந்து நான் ஃபுல்லாக கொடுத்துட்டு ஸ்மேட்ச் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து லைட் க்ரீன் வந்து ஃபுல்லாக கொடுத்துக்கோங்க. ரைனிக்கு வந்துட்டு கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி அந்த நம்ம லேண்டுலேயுமே வந்து நம்ம லைட் க்ரீனே கொடுத்துக்கலாம். லைட் க்ரீன் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கேன். அப்புறம் வந்துட்டு லைட்டாக ஒயிட் சேர்த்துக்கோங்க. நான் அதை காட்டல. இப்போ அதே மாதிரி ஆட்டமுக்குமே நான் லைட் க்ரீன் வந்து லாஸ்ட்டில் கொடுத்துக்கிறேன். இப்போது அதுக்கு மேலே டார்க் க்ரீன் வந்து கொடுத்துக்கிறேன். நான் டார்க் க்ரீன் கொடுத்துட்டேன். அதே மாதிரி நம்ம லெமன் எல்லோ வந்து கொடுத்துக்கலாம். அப்போ லாஸ்ட்டில் டாப்பில் வந்து லெமன் எல்லோ கொடுத்துக்கலாம். இப்போது அடுத்து வந்து சம்மருக்கு நம்ம எப்போதும் போலேயே லைட் க்ரீன் வந்து லாஸ்ட்டில் கொடுத்துக்கலாம். கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் டார்க் க்ரீன் எடுத்துக்கோங்க, அதையுமே கொடுத்துடலாம். இப்போது நான் டீப் எல்லோ எடுத்துக்கிறேன். அது வந்து நம்ம டாப்பில் கொடுத்துக்கலாம். நான் டாப்பில் கொடுத்து முடிச்சிட்டேன். இப்போ அடுத்து வந்து ஸ்ப்ரிங்க்கு போயிடலாம். ஸ்ப்ரிங்கில் வந்து லைட் க்ரீன் எப்போதும் லாஸ்ட்டில், அதே மாதிரி ஃபாரஸ்ட் க்ரீன் வந்து முன்னாடி கொடுத்துக்கலாம். ஃபாரஸ்ட் க்ரீன் கொடுத்து முடிச்சிட்டேன். இப்போ அதுக்கு மேலேயுமே டார்க் க்ரீன் கொடுத்துக்கலாம். இப்போ நான் எல்லாத்தையுமே முடிச்சிட்டேன். இப்போ வந்து நம்ம ஸ்கைக்கு கொடுக்கலாம். ஸ்ப்ரிங்குக்கு வந்து ப்ளூ கலர் ஃபஸ்ட்டில் கொடுத்துக்கிறேன். அப்புறம் ஒயிட் கலர் சேர்த்து ஒரு ஸ்ப்ரிங்கு கொடுத்துக்கிறேன். அழகாக இந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. கொடுத்ததுக்கப்புறம் சம்மருக்கு எல்லோ கலர் டீப் நான் கொடுத்துக்கிட்டு வரேன். மேல் மட்டும் கொடுத்துக்கோங்க. டாப்பில் கொடுத்துட்டு இப்போது நான் ப்ளூ கலர் எடுத்துருக்கேன், ஸ்கை ப்ளூ கலர். இப்போ வந்து நான் கொடுத்துக்கலாம் ஃபுல்லாக. இப்போது நான் ஆட்டமுக்கு வந்து லைட் ப்ளூ வந்துட்டு கொடுத்துக்கிறேன் லாஸ்ட்டில் இருந்து.
இப்போ நான் கொடுத்து முடிச்சுட்டு அதுக்கு மேலே டீப் வந்து எல்லோ எடுத்துக்கிறேன். அது வந்துட்டு நான் கொடுத்துக்கிறேன். அப்புறம் ஃபுல்லாகவே நான் ஒயிட் வந்துட்டு நான் கொடுத்துக்கிறேன். மேலே கொஞ்சோண்டு இடம் விட்டுக்கோங்க, அதுலேயுமே ஒயிட் கொடுத்துக்கலாம். அடுத்து நம்ம ரைனிக்கு வந்து ஸ்கை ப்ளூ கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு பிளாக் கொடுத்துக்கிறேன். அப்புறம் ஒயிட்டும் கலந்து கொடுத்துக்கிறேன் காட்டில். இதில் இப்போ நான் வந்து ஸ்மேட்ச் பண்ணிக்கிறேன். ஸ்மேட்ச் பண்ணி முடித்தோம் நம்ம ரெயின் ட்ராப் மாதிரி ட்ராயிங் பண்ணிவிட்டு அதில் வந்து நான் ஸ்கை ப்ளூ கலர் கொடுத்துக்கிறேன். இப்போ நான் ஃபுல்லாக முடிச்சாச்சு. இந்த ட்ராயிங்ஸோட லிங்க்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.